Namaste students, hope you all fine. Children, this is class 3. Social video. And in the last video, I taught you first unit, isn't it? Do you remember? Have you all watched that video? Okay. So what is your unit 1? Freedom Fighters of Tamil Nadu. Okay. So in this unit I already completed teaching page number 105 to page number 111. Okay, so till this page I completed. At last we read about V.V. Chidambaram Pillai. Do you remember? Okay, now if you have book means, all of you take book page number 112. Okay children, yes. So listen now. There is one let us know passage. Valli Nayagan and Valli Nayagan Ulaganathan Chidambaram is known as V.O. Chidambaram. Okay, so we are naming him V.O. Chidambaram, isn't it? So on the V.O. Abdingrakana full form enna Valli Nayagan Ulaganathan. Ulaganathan. Okay, Valli Nayagan Ulaganathan Chidambaram. He is known as, in short, V.O. Chidambaram. So he started the Swadesi steam shipping between Tuticorin and Colombo against British ships. So Angilegal vandu kadalla thangalude kappal mattumda vandu ootano appingiradhu kediyadhu tamilargal agiya naangalum kappal ootuvom appdin solli enna pannaru Angilegala veerathoda tuninji edirthu nindru avangalukku samama vandu enna pannaru கடல்ல கப்பல் ஓட்டி சென்றார் எங்க தூத்துக்குடியில இருந்து கொலம்போ வரைக்கும் கொலம்போ வரைக்கும் சரிங்க கொலம்போங்கிறது ஸ்ரீலங்காவுடைய கேபிட்டல் இல்லையா சோ அந்த மாதிரி அதனால தான் அவருக்கு என்னது கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படிங்கற பட்ட பெயர் இருக்கு ஓகேங்களா சோ யூ கேன் see the picture also ஓகே சோ நவ அகைன் மதர் இஸ் ஆஸ்கிங் யூ ஆர் ரைட் தோ ஹி வாஸ் இன் தி ஜெயில் ஹி கண்டினியூட் டு ஃபைட் ஃபார் இந்தியாஸ் இன்டிபெண்டன்ஸ் His patriotism inspires many people even today. Yes, so she is telling. Yes, of course he was in when he was in jail also he contributed his life and he was always thinking about the country's welfare. Okay, so that was எதாவது நாட்டினுடைய விடுதலைக்காகவும் சரியா நாட்டினுடைய நன்மைக்காகவும் எப்பவும் வந்து அவர் அயராது பாடுபட்டிருக்கிறார் அப்படினு சொல்றாங்க. Okay, now Meena. Yes, ma'am. Yes, ma'am. Then I learnt about what is the Chembaga Raman. Okay, Chembaga Raman. So, nama V.O. Chidambaram Pillaiyadu vandu by TV leyo illa na drama nadagathiliyo vandu kelvirukkom. But Chembaga Raman abdingravanga yaar? Who is he? See, this name is new to you, isn't it? Chembaga Raman. Mother, in the next page. Yes, during his school days, he met a British biologist. Sir Walter Strickland, who took him to Austria. Chembaga Raman completed his schooling in Austria. So, இவரை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் என்ன கொடுக்குறாங்க இவருடைய இந்த இளமை காலத்துல இவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆபீசரா மீட் பண்றார் His name is Sir Walter Strickland. Okay. So, what he is doing? He took this man, Chembaga Raman, to Austria. Okay, so there he completed his schoolings. Then, though he grew up in a foreign land, he was still very patriotic. என்னதா அவர் வந்து அயல்நாட்டுக்கு சென்றிருந்தாலுமே அவருக்கு தன்னுடைய தாய் நாடான இந்தியாவின் மீது எப்பவுமே வந்து ஒரு தேசப்பற்று இருந்தது. Okay, mother, that's right. அது சரிதான். Chembaga Raman established an organization called International Pro India Committee at Zurich. Before the outbreak of the World War I. So, அதாவது முதலாம் உலக போருக்கு முன்னாடி ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இவர் ஃபார்ம் பண்றார் சரியா
Then, during the war, Chembakaraman intensified his revolutionary ideologies. He also jailed the Indian Independence Committee in Berlin. So, அதாவது மக்களிடையே வந்து என்னது தேசப்பற்று வளர்க்கறதுக்காகவும் புரட்சிகரமான விஷயங்களை வந்து மக்களிடையே பரப்பினதற்காகவும் திரும்பவும் இவர் என்ன பண்ணாரு, கைது செய்யப்பட்டு பெர்லின் சிறையில் அடைக்கப்பட்டார். ஓகே மீனா, மை டீச்சர் டோல் தட் ஹி காயின்ட் த ஸ்லோகன் ஜெய் ஹிந்த் விச் இஸ் யூஸ்ட் டில் டுடே. எஸ், ஏன் நம்ம இந்த செம்பகராமன் அப்படிங்கிறவரை பற்றி படிக்கிறோம் அப்படின்னா, இவரை பற்றின இன்ட்ரடக்ஷனை, இவரை பற்றின வரலாறு எதுக்காக இங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னா, நம்ம இன்னைக்கும் ஈவன் நம்ம ஸ்கூலில் கூட வென் வி செலிப்ரேட் த நேஷ்னல் ஃபெஸ்டிவல் அண்ட் வென் வி சங் த நேஷ்னல் ஆந்தம், அட்லாஸ்ட் வாட் டு வி சே, வி யூஸ் டு சே ஜெய் ஹிந்த், இஸ்ன்ட் இட்? ஸோ அந்த ஜெய் ஹிந்த் அப்படின்னு நம்ம போடக்கூடிய அந்த கோஷம், அந்த ஸ்லோகனை வந்து இவர் தான் வந்து ஃபார்மட் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஹூ வாஸ் த ஹூ காயின் த ஸ்லோகன் ஜெய் ஹிந்த்? செம்பகராமன், விச் வி யூஸ் ஸ்டில் டுடே. And mother is still name? Yes. Okay. Now turn to our page 114. Okay. So what is given here? See, that is one activity. Name the freedom fighters of Tamil Nadu. So on seeing this itself, you can tell the guess the name. Isn't it? Who is he? Rajaraja Cholan. And when you see this picture, whom do you remember? Jhansi Rani. Isn't it? So likewise, whom do you remember? You just think and write. Then, Meena. Then, I learnt about Subramania Siva. Yes. இப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப ஃபேமிலியரான ஒருத்தர் பற்றி படிக்க போகிறோம். யார்? பாரதியார் இல்லையா? ஸோ சுப்பிரமணிய சிவா நீங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவரை தொடர்ந்து அடுத்தது யாருன்னு வராங்கன்னு அதையும் பார்க்கலாம். லிசன், ஹி வாஸ் அ ஃப்ரீடம் ஃபைட்டர் அண்ட் எ கிரியேட்டிவ் ரைட்டர். அதாவது எனது விடுதலை போராளி, அதோடு மட்டும் இல்லை நிறையா நூலாசிரியர். இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த நூலாசிரியர், படைப்பாளி அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ் மேம், ஹி வாஸ் பார்ன் இன் திண்டுக்கல் அண்ட் வாஸ் வெரி பேஷனேட் அபவுட் தமிழ். என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்தவர், இவர் தமிழ் மீது ரொம்ப அதிக பற்றுடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, தென் டேக் பேஜ் நம்பர் 115. So, Subramania Siva started a monthly newspaper called Jnanabhanu. Don't remember. இப்போ நம்ம யார் பற்றி படிச்சுட்டு இருக்கோம்? சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய சிவா. ஓகே, ஸோ ஹி ஸ்டார்டட் அ நியூஸ் பேப்பர் நேம் ஞானபாபு. ஞானபாபு. Okay, Jnanabhanu. He wrote many books, namely Ramanuja Vijayam, Sankara Vijayam and so on. அவர் எழுதுனதில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நூலை பற்றி நூலுடைய பெயர் கொடுத்துட்டு, ஆனால் இது போக இன்னும் நிறையா நூல்கள் வந்து அவர் எழுதியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. He inspired many young people to join the freedom movement. This angered the British and they sent him to jail. ஸோ அவருடைய எழுத்துக்கள் மூலிமா என்ன பண்ணாரு, நிறையா மக்களை வந்து இந்த விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு பங்களிக்கிறது, அதாவது அவங்களுடைய பங்களிப்பு வந்து நம்மளும் வந்து நாட்டுக்காக போராடணும் அப்படிங்கிற அந்த என்ன பண்ணுறாரு, மக்களை வந்து ஊக்குவிக்கிறார். ஸோ வாட் வில் ஹேப்பன், த பிரிட்டிஷ் வில் கெட் ஆங்க்ரி. ஸோ இன்ஸ்பைட் ஆஃப் தட் தே ஆல் ஹீ ஆல்சோ வாஸ் பிரசன்ட். ஓகே, தென் ஈவன் தோ ஹி வாஸ் இன் த ஜெயில் ஹீ கண்டினியூட் ஹிஸ் ஒர்க் ஃபார் த ஃப்ரீடம் மூமெண்ட். எஸ், அஃப்கோர்ஸ், லைக் விஓ சிதம்பரம் பிள்ளை, ஹி ஆல்சோ, சுப்பிரமணிய சிவா ஆல்சோ, வென் ஹி வாஸ் இன் ஜெயில், அவர் ஜெயிலில் இருந்தப்போ கூட என்ன பண்ணுறாரு, நாட்டுக்காகவும் நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்காகவும் அவர் அவருடைய பங்கு வந்து ஆற்றிட்டே தான் இருக்கார். சரிங்களா? தென் ஓ ரியலி, தென் சுப்பிரமணிய சிவா க்ளோஸ்லி ஒர்க்ட் வித் விஓ சிதம்பரம் அண்ட் சுப்பிரமணிய பாரதி. ஓகே, ஸோ சுப்பிரமணிய பாரதி, இந்த பாரதியார் அப்படிங்கிற நேம் மட்டும் நமக்கு ஓரளவுக்கு ஃபெமிலியராக இருக்கும். ஏன் அப்படின்னா, வி யூஸ் டு டிஸ்கைஸ் லைக் ஹிம் டியூரிங் த நேஷ்னல் டே ஃபெஸ்டிவல்ஸ் இல்லையா? ஸோ என்ன சொல்கிறாங்க, சுப்பிரமணிய பாரதியாருக்கும் விஓ சிதம்பரம், இதுக்கு முன்னாடி நம்ம படித்தோம்லையே அவர்கிட்டையும், இவருக்கு வந்து ஒரு நல்ல நட்புணர்வு இருந்தது. ஓகே, தென் த கலெக்டர் ஆஃபீஸ் ஆஃப் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் இஸ் நேம்ட் அஸ் தியாகி சுப்பிரமணிய சிவா மாளிகை.
அதாவது கலெக்டர் ஆபீஸ் ஆஃப் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட். திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அந்த கலெக்டர் ஆபீஸ்க்கு இவருடைய பெயரை வந்து சூட்டி இருக்காங்க. சரியா? என்ன பெயர்? தியாகி சுப்பிரமணிய சிவா மாளிகை. சோ எதுக்காக அப்படினா டு ரிமெம்பர் ஹிம், டு ரிமெம்பர் டு ஹானர் ஹிம், அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக. தென் பேஜ் நம்பர் 116. Did you learn about Tirupur Kumaran? Yes. இந்த திருப்பூர் குமரன் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தமிழ் பாடங்களில் கதைகளாகவும் பாட உரைநடையாகவும் கூட இது வரும். ஓகே, சோ திருப்பூர் குமரனை பற்றின உரைநடைகள் நிறைய இருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் ஹி வாஸ் பார்ன் இன் திருப்பூர். அவர் திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்தவர். டியூரிங் ஹிஸ் யங் ஏஜ் ஹி ஆக்டிவ்லி இன்வால்வ் ஹிம் செல்ஃப் இன் த ஃப்ரீடம் மூவ்மெண்ட். அவர் தானாகவே முன்வந்து விடுதலை போராட்டத்தில் ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாரு, பங்கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லணும். எஸ் மீனா, ஹீ ஸ்டார்டட் தேசபந்து யூத் அசோசியேஷன். ஸோ இவர் வந்து ஒரு அசோசியேஷன் கிரியேட் பண்ணுறார், அதுக்கு பேர் தேசபந்து அசோசியேஷன். யார்? திருப்பூர் குமரன். எஸ். ஸோ He inspired many young people of Tamil Nadu to take part in the freedom struggle. So, அவருடைய இந்த செயல்பாடுகள் நிறைய தமிழர்களிடையே வந்து என்னது விடுதலை போராட்டத்தில் நாமளும் கலந்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஊக்கத்தை கொடுத்தது. ஸோ நிறைய இளைஞர்கள் வந்து விடுதலை போராட்ட அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Then, during the protest against the British, he died holding the national flag of India. So, he is called கொடிகாத்த குமரன். எஸ், அவர் ஒரு கட்டத்தில் என்னது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் செய்யும்போது அந்த நம்மளுடைய இந்திய நாட்டின் கொடியை வந்து ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிருந்தார். அப்போ ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, தே வாண்ட் டு டேக் ஆஃப் தட் ஃப்ளாக் ஃப்ரம் ஹிஸ் ஹேண்ட். அவர் அந்த கொடியை வந்து பிடுங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளோ அடிச்சிருந்தாலும், எவ்வளோ துன்புறுத்தினாலோ, அவரை எவ்வளவு தாக்குதல் கொடுத்தாலும் அவர் என்னமே பண்ணல, அந்த கொடியை மட்டும் விடவே இல்லை. ஸோ எவ்வளவோ அங்கே அடி வாங்கி கடைசியில் என்ன ஆகுறாரு, அவரு ஒரு இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட அந்த கொடியை மட்டும் அவர் விடவே இல்லை. ஸோ அதனால தான் இவருக்கு ஒரு பட்டப்பெயர், புனைப்பெயர் என்னது கொடிகாத்த குமரன் அப்படிங்கிற கொடி புனைப்பெயர் இவருக்கு இருக்கு. தென் யூ ஆர் ரைட். Who is telling? Mother is telling. Well, Meena, book page number 117. I am very much inspired after knowing all these freedom fighters of Tamil Nadu. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, எனக்கு ரொம்ப மிக ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ் தேர் பேட்ரியாட்டிசம் டுவர்ட்ஸ் இந்தியா அண்ட் த கான்ட்ரிபியூஷன் டு இண்டிபெண்டன்ஸ் கேன் நெவர் பி ஃபர்கட்டன். எஸ், அவங்களுடைய தியாகங்களையும் அவங்களுடைய அர்ப்பணிப்புகளையும் அவங்களுடைய போராட்டத்தையும் அவங்களோட வீரதீரமிக்க செயல்களையும் என்ன பண்ண முடியாது, வி கே நாட் ஃபர்கட், மறக்க முடியாது. ஸோ மீனா ஸ்டெல்லிங், தே இன்ஸ்பயர் அண்ட் மோட்டிவேட் அஸ் டு பி பெட்டர் சிட்டிசன் அண்ட் சர்வ் ஆர் கண்ட்ரி. எஸ், என்ன சொல்கிறாங்க, ஸோ இவங்கெல்லாம் தான் நம்மளுடைய இன்ஸ்பிரேஷன், இவங்கள போல நம்ம இருக்கணும்னு, அவங்கள எப்படி வந்து நம்மளுடைய நாட்டை எதிரிகள் எதிரி நாட்டுக்கிட்ட இருந்து பாதுகாக்கணும், நம்மளுடைய வருங்கால மக்கள் இந்திய மக்கள் வந்து சுதந்திரமாக வாழணும்னு அவங்க எவ்வளோ பாடுபட்டாங்க இல்லையா. ஸோ இதை வந்து நாமளும் கன்சல்ட் பண்ணணும், கருத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். யூ ஆர் ரைட் மதர்ஸ் டெல்லிங். தென் தர் இஸ் ஒன் லெட்டஸ் நோ பேசேஜ். லக்ஷ்மி ஷாகல் வாஸ் எ ரெவல்யூஷனரி ஆஃப் த இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட். சி வாஸ் அன் ஆஃபீஸர் ஆஃப் த இந்தியன் நேஷனல் ஆர்மி. சி இஸ் காமன்லி கால்ட் கேப்டன் லக்ஷ்மி. ஸோ ஐஎன்ஏ வந்து யாரால் ஃபார்ம் ஆனது, சுபாஷ் சந்திர போஸ் இல்லையா. ஸோ அவர் ஃபார்ம் பண்ண இந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அந்த ஆர்மியில் வந்து இவங்க யார், லக்ஷ்மி சாகல், சரியா, அவங்க வந்து இருந்தாங்க. அண்ட் ஹி வாஸ் ஆல்சோ காமன்லி, அவங்கள ரொம்ப பொதுவாக என்னன்னு சொல்லுவாங்க, கேப்டன் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. தட்ஸ் ஆல் சில்ட்ரன், திஸ் இஸ் த எண்ட் ஆஃப் திஸ் லெசன். அண்ட் தட் இஸ் கிளாஸ் கிளாசரி ஃபார் 3 வேர்ஸ். வாட் இஸ் தட்? கமாமரேட், celebrate, commemorate, celebrate, contribution, join or take part, patriotism, love and respect towards one's country. Okay, that you can read and practice. And there is a 5 recap point that we will see. Many freedom fighters from Tamil Nadu made their contributions to India's freedom. Yes, from Tamil Nadu there were so many states in India, isn't it? So we today learned about
Tamil Nadu participants for the freedom fighting. Okay, and we came to know about the freedom fighters who have participated from Tamil Nadu. And second point, Subramanya Bharathi was a poet and a freedom fighter of Tamil Nadu. Yes, we learn about not only Subramanya Bharathi, also we learn so many freedom fighters. We watch them from Pillai. Then, you know, Nariya Subramanya Siva. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் அபவுட் திருப்பூர் குமரன், தென் இப்போ என்னது செம்பகராமன், இவங்களை பற்றியெல்லாம் படித்தோம் இல்லையா. எஸ், தென் வி ஓ சிதம்பரம் இஸ் ஆல்சோ கால்ட் கப்பலோட்டிய தமிழன், ஐ டோல்ட் யூ நோ. தென் செம்பகராமன் காயின்ட் த ஸ்லோகன் ஜெய் ஹிந்த். திருப்பூர் குமரன் இஸ் ஆல்சோ கால்ட் கொடிகாத்த குமரன். Okay, so these are the things we learned in this lesson. That's all, children. So in the next video, I will give you the book back exercise for the same first unit. Okay, so until that, you have to practice book reading. இதிலிருந்து கூடிய இந்த கண்டென்ட்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாமே நீங்க என்ன பண்ணணும், பிகாஸ் இட் இஸ் ஆல் வெரி நியூ வேர்ட் அண்ட் ஆல்சோ வெரி லென்தி வேர்ட். ஓகே, ஸோ யூ ஹாவ் டு ப்ராக்டிஸ் ஃபார் புக் ரீடிங். இதை நீங்க வாசிச்சு பழகினீங்கன்னா தான் வென் யூ ஆர் அட்டெண்டிங் த புக் பேக் எக்ஸசைஸ் உங்களால் என்ன பண்ண முடியும், சூஸ் த கரெக்ட் ஆன்சர், ஃபில் அப்பு, ஆன்சர் த ஃபாலோயிங்கான அந்த க்வெஸ்சன்ஸையும் உங்களால் படிக்க முடியும். ஓகே, ஸோ ஆல்வேஸ் ப்ராக்டிஸ் புக் ரீடிங் அண்ட் கீப் ஆன் வாட்சிங் வீடியோ. தேங்க்யூ சில்ட்ரன், தன்யவாத்.